நம்ம கோயம்புத்தூர் ஒப்பனக்கார ஸ்ட்ரீட் சென்னை சில்க்ல புதுசா ஏதோ பிளாஸ்டிக் அண்ட் எவர் சில்வர் செக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னு நிஜமா நான் ஏமாந்துட்டேங்க. ஏன்னா சென்னை சில்க்ல இருந்து வர எல்லாருமே ஆளுக்கு ஒரு ப்ராடக்ட் வச்சிருந்தாங்க. அப்புறம் கேட்டப்பதான் தெரிஞ்சது நம்ம சென்னை சில்க்ல வெறும் 500க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணாவே உங்களுக்கு ஃப்ரீ கிஃப்ட் கொடுக்குறாங்கன்னு. உங்க பர்ச்சேஸ் அமௌண்ட் எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஃப்ரீ கிஃப்ட் எல்லாம் கொடுக்குறாங்க. பட் ஹவர் நீங்க திவாலி பர்ச்சேஸ் வரும்போது கண்டிப்பா 500க்கும் மேலதான் நீங்க பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. அப்ப சூப்பரான இந்த மாதிரி கிஃப்ட்ஸ் எல்லாம் நீங்க வாங்கிக்கலாம். எல்லாமே டே டு நீங்க யூஸ் பண்ற யூஸ்ஃபுல்லான இந்த ப்ராடக்ட்ஸ் தாங்க. கரெக்ட்டா சொல்ல போனா எவ்வளவுதான் டிஸ்கவுண்ட் கொடுத்தாலும் இந்த மாதிரி ஒரு ஐட்டம் ஃப்ரீ கொடுக்கும்போது நம்ம மக்கள் மூஞ்சில இருக்க சந்தோஷத்தை நீங்க பார்க்கணுமே. ஒவ்வொருத்தரும் அவங்க பர்ச்சேஸ் பில் கொடுத்துட்டு இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போனாங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் ட்ரம்ஸ் மட்டும் இல்லாம இன்னும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இருந்ததுங்க. நீங்க உங்க பர்ச்சேஸ் பில்லுக்கு தகுந்த மாதிரி எது வேணும்னாலும் நீங்க வாங்கிக்கலாம். இப்போ ஒரு கஸ்டமர் ரிவ்யூ கேட்கலாமா? எப்படி இருக்கீங்க? சோ பர்ச்சேஸ் பண்ணீங்களா நம்ம சென்னை சில்க்ல? ஆமா. சோ கிஃப்ட் சர்ப்ரைஸ் கிஃப்ட் இன்னைக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க நம்ம சென்னை சில்க்ல. எப்படி ஃபீல் பண்றீங்க? இல்ல நான் நினைக்கல பாயிண்ட் என்னன்னு கேட்டோம். அப்ப ரீசன் சொன்னாங்க இந்த மாதிரி ஐஸ் போட்டு கிஃப்ட் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. சோ சூப்பரா இருக்கா? பிடிச்சிருக்கா? யூஸ்ஃபுல்லா இருக்குமா உங்களுக்கு? எப்படி எடுத்துட்டு போவீங்க? பயங்கர பெருசா இருக்கே. நாங்க கார்ல எடுத்துட்டு போயிருவீங்க. எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா ஃப்ரீ கிஃப்ட்ஸ் அவங்க பில்லுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. சோ நீங்க போய் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அது தவிர நம்ம சென்னை சில்க்ல பாத்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ல பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஏகப்பட்டது இந்த தீபாவளிக்கு போட்டிருக்காங்க. அதையும் உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.